ஹாய் மக்களே, வெல்கம் பேக் டு சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஜாஜ் 2026 மாடல் லாஸ்ட்டை வந்ததில் MP3 பிளேயர் எப்படி சவுண்ட்ஸ் குவாலிட்டி இருக்குது அப்படின்றது தான் காட்ட போகிறேன். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இதான் அந்த 2026 புதுசாக வந்த 3 வீல். இது வந்து லாஸ்ட்டாக வந்த வெர்ஷன். இதில் வந்து அந்த டிஜிட்டல் மீட்டர் இல்லாமல் அனலாக் மீட்டர் வந்ததும் ஒன்று வந்துச்சு. அதையும் நான் உங்களுக்கு வந்து லாஸ்ட் வீடியோவில் காட்டியிருப்பேன். பார்க்காதவங்களுக்கு நான் வந்து லிங்க் வந்து கொடுக்குறேன்னு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம இது வந்து டிஜிட்டல் மீட்டர் வந்தது. ஓகே மக்கள், இங்கே பார்த்தீங்கன்னா நான் MP3 பிளேயர் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். இதில் சவுண்டையும் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரிஜினலாக வந்து பஜாஜுக்கு வாரதில் சவுண்டையும் வந்து செக் பண்ணி பார்ப்போம். ஸோ இதை வந்து பஜாஜுக்கு வாரது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்ட்ரைவ் அடிக்கக்கூடிய மாதிரி சைடில் ஒரு பொட்டனை கொடுத்துருக்காங்க. டிரெக்டாக சிப் அடிச்சுக்கலாம். MP3 பிளேயர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் AUX அவுட்டும் இருக்குது. சரியா, நம்ம இப்போ இதெல்லாமே செக் பண்ணி பார்க்க போகிறோம். இதில் ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா தான் இங்கே இருக்குது. சைடில் இங்கிட்ட ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருக்கு. இப்போ வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ மழை தண்ணி போய்கிட்டு இருக்கு. மழை பெருசாக பெஞ்சா நான் உங்களுக்கு காட்டுறேன் மழை தண்ணி வந்து உள்ளே கொட்டுமா என்னன்னு சொல்லி. ஏன்னா இதில் வந்து சைட் கவர் வருது இல்லையா, அந்த ஆட்டோ புதுசாக எடுக்கும்போது கொடுக்குறாங்க இல்லை, இந்த ரெயின் கார்டு வந்து கொடுக்குறாங்க இல்லை. அப்படி இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கிட்ட ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. அதுவும் நலஞ்சு தான் இருக்குது. ஸோ ரெண்டு சைடில் 2 ஸ்பீக்கர் இருக்குது. டிரைவிங் பண்ணுறவங்களுக்கு முன்னே கேட்டுக்கிட்டு போகக்கூடிய மாதிரி. இதில் சவுண்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது, ஆனால் சாதாரணமான டீசெண்டான சவுண்ட் ஒன்று இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து நான் செப்பரேட் ஒரு MP3 பிளேயர் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். USB அடிக்கக்கூடிய மாதிரி தான் இதுவும். ஸோ இதை நம்ம ப்ளே பண்ணி பார்ப்போம். இதில் சவுண்ட்ஸ் எப்படி இருக்குது, ஒரிஜினலாக ஆட்டோவுக்கு வாரத்தில் வந்து சவுண்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து இதை அடிச்சிருக்கேன். AUXயில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம சிப் போடக்கூடிய மாதிரியான ஒரு சான்ஸ் ஒன்று இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். இதை மாற்றலாம் நமக்கு. இங்கே பாருங்கள், இப்போ வந்து ரேடியோவில் இருக்குது. ஓகே, ரேடியோ வந்து உங்களுக்கு இந்த பட்டன் இருக்கு இல்லையா. ஸோ ஓகே, நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்லிடுறேன். முத வர பட்டன் வந்து பவர் ஆன் பண்ணக்கூடிய பட்டன். ஓகே, இங்கே கடைசியாக இருக்க பட்டனில் வந்து நமக்கு வந்து சூஸ் பண்ணிக்கலாம், ரேடியோ வேணுமா USB வேணுமான்னு சொல்லி. நான் இப்போ USB கொடுத்துருக்கேன். முதல்ல இந்த பட்டன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சொல்லிவிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்து ஒன் பண்ணுறேன் நான் வந்து ரேடியோ. ஓகே, இல்லாட்டி அந்த சவுண்டுக்கு வந்து நான் பேசுகிறது வந்து கேட்காம போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பவர். ரெண்டாவது வந்து ஸ்கேன் பண்ணக்கூடிய. அப்படின்னா நம்ம ரேடியோ போட்டு ஸ்கேன் பண்ணோம்னா நமக்கு வந்து சேனலை வந்து ஸ்கேன் பண்ணி கிளியராக கொடுக்கும். ஓகே, இது 3வது பட்டன் வந்து வால்யூம் அப் பண்ணுறது. 4வது பட்டன் வந்து வால்யூம் டவுன் பண்ணுறது. ஸோ 5வது பட்டன் வந்து சேனல் பிடிக்கிறது, சேனல் ப்ளஸ். 6வது வந்து சேனல் மைனஸ். ஓகே, ஸோ 7வது பட்டன் வந்து USBயும் ரேடியோக்கு மாற்று. இப்போ நான் ரேடியோக்கு வந்து மாற்ற போகிறேன். ஓகே, இப்போ ரேடியோக்கு மாற்றிட்டு நான் வந்து ஸ்கேனை கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒட்டோ ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், 89.1 இருக்குது. ஸோ இப்படி இது மாறி இதை பாருங்கள், கிளியரானது ஒன்று தரும். அப்படி இல்லை உங்களுக்கு நீங்களே சேனல் சூஸ் பண்ணிக்கலன்னா உங்களுக்கு வந்து இதை அமர்த்தி வந்து சேனலை மாற்றிக்கலாம். ஓகே மக்களே, ஸோ பார்த்துருங்க. இப்போ வந்து லாஸ்ட் பட்டன் அமைக்கி நம்ம வந்து USBக்கு மாற்றிக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து USBயை போட்டு ப்ளே பண்ணி பார்க்கலாம் சவுண்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. இதை தான் முக்கியமாக எல்லோரும் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். ஓகே மக்களே, ஸோ இப்போ நான் வந்து USBயை வந்து அடிக்க போகிறேன். இந்த USB இப்போ நம்ம வந்து இந்த USB வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, ஸோ இதில் இப்படி தான் சவுண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து பாட்டை மாற்றுறேன். ஸோ இந்த சேனல் பிடிக்கிறது இருக்கு இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு பாட்டை மாற்றிக்கலாம். ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது. இப்போ வந்து அடுத்த மியூசிக்கை போடுறேன். இப்படி உங்களுக்கு இந்த பட்டனை யூஸ் பண்ணி ஒவ்வொரு மியூசிக்காக உங்களுக்கு வந்து மாற்றிக்கிட்டே போகலாம். ஓகே மக்களே, ஸோ நீங்கள் கேட்டிருப்பீங்க சரியா, இதில் எப்படி வந்து சவுண்ட்ஸ் வந்து கிளியராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சவுண்ட் வந்து 40 எழுதி வந்து அப் பண்ணிக்கலாம் இதில். அப்படின்னா அந்த லிமிட் வந்து 40 கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த சவுண்ட் வந்து 3 வீல் உள்ளு கேட்குறதுக்கு வந்து நல்லாவே இருக்குது. ஏன்னா அந்த மிச்சம் அந்த சவுண்ட்ஸ் கூட்டும்போது பேஸ் எல்லாம் டேமேஜ் இந்த அப்செட் ஆகிற மாதிரி இல்லாமல் நல்லா கிளியராகவே இருக்குது.
இந்த 3 வீலருக்கு ஃபுல்லாகவே நல்ல சவுண்ட்ஸ் ஒன்று வச்சு பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கலாம். பார்க்கல நீ உட்காந்துருக்கும் போதும் இல்லாட்டி ட்ரைவ் பண்ணும்போதும் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் ட்ரைவ் பண்ணும்போது ஏண்ட மட்டும் பாட்டு கேட்குற தவிர்த்துட்டு போகிறது தான் நல்லது. ஏன்னா நமக்கு வந்து பின்னுக்கு வெஹிக்கிள் ஓன் அடித்தாலும் என்ன ஏதாவது பண்ணினாலும் ஒரு அலர்ட் ஒன்று கொடுத்தாலும் விளங்காது. அதனால் ஏன்னா மட்டும் ட்ரைவ் பண்ணும்போது யூஸ் பண்ணாதீங்க. சும்மா இருக்கும்போது உங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி நல்லா கிளியராகவே இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து பென் ட்ரைவை யூஸ் பண்ணி பார்த்துட்டோம். ஓகே, அடுத்து நம்ம வந்து மெமரி சிப்பை யூஸ் பண்ணி இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வந்து மெமரி கார்டை போட்டு பார்க்கலாம் எப்படி ஒர்க் பண்ணுறா டிரெக்டாக மெமரி கார்டு யூஸ் பண்ண அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, மறந்துடாதீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஓல் போட்டுங்க. நம்ம போகிற இது மாதிரி வீடியோஸ் எல்லாமே உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வெள்ளிக்கிழமை நான் கடைசி வீடியோ போட்டேன். புதன்கிழமை வீடியோ போடுற நேரம் கமெண்ட்டில் சொல்லியிருந்தார் ஒரு நண்பர் வந்து கட்டாயம் MP3 பிளேயர் வீடியோன்னு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் வந்து எடுத்து போடுறேன். ஸோ நீங்களும் இதை மாதிரி இந்த 2026 மாடல் 3 வீல் எதையாவது ஒன்று தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ஆள் கேட்டாலும் நான் உங்களுக்கு வீடியோ பண்ணி போடுவேன். ஏன்னா நான் வண்டி எடுக்க போகிறவங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் வீடியோஸ் எல்லாமே நம்ம பண்ணி போடுறது. ஓகே, ஸோ மறந்துடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கேளுங்க, நான் அதுக்கேற்ற மாதிரியான நீங்கள் கேட்குற மாதிரியான வீடியோஸ் பண்ணி போடுறதுக்கான முயற்சியை பண்ணுவேன். ஓகே, ஸோ இப்போ வாங்க நம்ம அப்படியே மெமரி கார்டை வந்து அடித்து போட்டு பார்க்கலாம். ஓகே ஓகே மக்கள், ஸோ இப்போ நான் வந்து சிப்பை கலட்டிட்டேன். சாரி, யூஎஸ்பியை கலட்டுறேன். ஓகே, கலட்டிட்டு ஆன் பண்ணுறேன் மறுபடியும். ஓகே மக்கள், இதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மெமரி கார்டு. இப்போ இன்றைக்கி வந்து உங்களுக்கு சின்ன மெமரி கார்டை வந்து யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும், மைக்ரோ மெமரியை வந்து. ஸோ நான் இப்போ வந்து இதை கிளிக் பண்ணுறேன். உங்களுக்கு இங்கே பாருங்கள், மறந்துடாதீங்க இன்னொரு விஷயம், இந்த மெமரியை வந்து நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு மெமரி வந்து இன்சர்ட் பண்ணும்போது இந்த சிப்ஸ் இந்த கோல்ட் கலர் விளங்குது தானே, அதை வந்து இந்த சைடுக்கு பட்டன்ஸ் இருக்க சைடுக்கு வந்து கிளிக் பண்ணுங்கள். இல்லாட்டி போனால் மெமரி டேமேஜ் ஆயிரும். ஓகே, இப்போ வந்து நம்ம இதை இப்போ AUXக்கு மாற்றிட்டோம். SDன்னு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கு மக்களே. ஓகே மக்கள், இப்போ வந்து சவுண்ட் பார்த்தீங்கன்னா 22க்கு இருக்குது. இப்போ வந்து மேக்ஸிமம் 40க்கு வந்து வச்சு பார்ப்போம் எப்படி சவுண்ட் வந்து கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, வச்சுட்டு நம்ம வந்து வண்டியை விட்டு கொஞ்சம் வெளியே போயிட்டு பார்க்கலாம் வெளியே எப்படி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே சரி, இப்போ பார்த்தீங்கன்னா சவுண்ட் வந்து 23ல் இருக்குது. நான் இப்போ 40க்கு வைக்க போகிறேன்.
மக்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆட்டோவுக்கு முன்னுக்கு இருக்கேன் சரியா, உங்களுக்கு சவுண்ட் கேட்குமா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா எனக்கு நான் கேட்குது நல்லா. ஓகே இங்கே பாருங்கள், இப்போ சவுண்ட் வந்து நம்ம வந்து மேக்ஸிமம்க்கு வச்சுருக்கோம் 40க்கு. ஸோ வெளியில் நல்லா சவுண்ட் கேட்குது. நான் வந்து இப்போ காப்பிரைட் இஷ்யூ இருக்கனால அவங்களுக்கு வந்து தமிழ் பாட்டு அதை ப்ளே பண்ணலாது. ஸோ சும்மா யூடியூப்பில் காப்பிரைட் ஃப்ரீ மியூசிக் கொடுக்குறாங்களே அதை தான் ப்ளே பண்ணியிருக்கேன். நீங்கள் பாட்டு கேட்கும்போது இதை விட நல்லா சவுண்ட் இருக்கிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. இங்கே பாருங்கள். மக்களை நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க மெமரி கார்டு இருக்கு இல்லையா, நம்ம மினி வந்து போட்டு பார்த்தோம், அதில் வந்து சவுண்ட்ஸ் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி அதுவும் ஒர்க் பண்ணுது. உங்களுக்கு சிப் அடித்தா அதுவும் ஒர்க் பண்ணுது, ரெண்டுமே ஒர்க் பண்ணுது. இன்னொரு சின்ன கேஜெட் ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து நைட்லலாம் இந்த வண்டியில் போய்கிட்டு இருக்கீங்கன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து இன்சைடில் ஒரு லைட் யூஸ் பண்ணலாம். ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணுறது, என்ன லைட் அப்படின்றது உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு தேவைன்னா அது வாங்கணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு லிங்க்கோ என்ன தரேன். அப்படி இல்லாட்டி போனால் நீங்கள் சர்ச் பண்ணி வாங்கிக்கிறதுக்கும் மேலே உங்களுக்கு ஆன்லைனில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த லைட் பார்த்தீங்கன்னா இதான், இதை பாருங்கள், இதுதான் அந்த லைட். இப்படி சின்னதாக யூஎஸ்பி அடிக்கிற இடத்துல யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிப்பில் வந்து பாட்டு கேட்டுக்கவும் மேலும் இந்த லைட்டு வந்து பாதிக்கவும் மேலும். ஓகே மக்களே, இதுதான் நான் உங்களுக்கு சொன்ன லைட். இங்கே பாருங்கள், யூஎஸ்பி அடிக்கக்கூடிய மாதிரி சின்ன லைட் ஒன்று தான் இருக்குது. இது ஒரு சின்ன விலை தான் வரும், ஒரு 10-15 ரூபாய்க்கு தான் வரும். இது ஒன்று வாங்கி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நைட்டில் அங்கேயும் ட்ராவல் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இது பாட்டும் கேட்டுக்கலாம். பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது சிப்பில் பாட்டு ப்ளே ஆகிட்டு இருக்கும்போது இது நம்ம யூஎஸ்பி அடிக்கிற இடத்துல இருந்த ஸ்லொட்டில் அடித்த கைக்கு இதுவும் ஒர்க் ஆகும். அதே டைமில் பாட்டும் வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கும். ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு ரெண்டையும் பாவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோ தான் நான் உங்களுக்கு வந்து எடுத்து போடணும் அப்படின்னு நினச்சேன் இன்றைக்கி. ஏன்னா நேற்று நான் வந்து கமெண்ட் ரீட் பண்ணும்போது நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோ, புதன்கிழமை போட்ட வீடியோக்கு நிறைய பேர் வந்து கேட்கல. உண்மையிலே நிறைய பேர் கேட்கல. ஒருத்தர் இல்லாட்டி 2 பேர் வந்து தொடர்ந்து வர வீடியோஸ் எல்லாத்துலேயும் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அந்த MP3 பிளேயரை பற்றி கொஞ்சம் சொல்லி. ஸோ அதனால் அந்த வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு நினச்சேன். மழை பெஞ்சிக்கிறது சரியான மாதிரி. ஸோ வீடியோ எப்படி சவுண்ட்லாம் கிளியராக இருக்குன்னு தெரியலை. ஸோ ஆடியோ குவாலிட்டி வந்து நல்லா இல்லாட்டி போனால் கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லிடுங்க மக்களே. அடுத்தடுத்து வர வீடியோஸ்களில் கொஞ்சம் ட்ரை பண்ணி போனையாவது யூஸ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே, ஸோ நீங்கள் கேட்டப்போ அதே பாட்டு அதே மெமரி சிப் தான் என் கையில் இருக்குது. இப்போ வந்து இந்த போர்ட்டபிள் MP3 பிளேயர் இருக்கு இல்லையா, இதில் வந்து நம்ம ப்ளே பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி சவுண்ட் வருதுன்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, ஸோ வாங்க இப்போ இதில் வந்து ப்ளே பண்ணி பார்ப்போம். ஓகே, நான் இப்போ வந்து இதை கனெக்ட் பண்ண போகிறேன். கனெக்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி சவுண்ட் வருதுன்ட்டு. Play by TS Card. நல்ல சவுண்ட் கேக்குதா? ஓகே மக்களே, ஸோ இதோட இந்த வீடியோ நான் வந்து முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோ இன்னொரு 3 நாள் அப்படின்னா புதன்கிழமை அடுத்த வீடியோ வந்து வந்துடும். ஸோ நம்ம வீடியோக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏதாவது பதிவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஸோ
இதை மாதிரி உங்களுக்கும் 2026 லாஸ்ட்டாக வந்த மாடல் 3 வீலை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் கேளுங்க. நான் வந்து அதுக்கேற்ற மாதிரியான வீடியோஸ் வந்து மேக் பண்ணி போடுறேன். ஏன்னா லாஸ்ட் வீடியோவில் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு MP3 பிளேயரை பற்றி வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி, அதனால தான் இந்த வீடியோ நான் வந்து எடுத்து போட்டுக்கிறேன். ஓகே, ஸோ மறந்துடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது தேவையாக இருந்தால் கேளுங்க, நான் வந்து புது வீடியோ எடுத்து போடுவேன். ஓகே, ஏன் உனக்கு என்ன